വെൽക്കം ടു സജിസ് ബ്ലബട്ടെ. നമ്മളൊരു യാത്രയാണ്, നവഗ്രഹ ക്ഷേത്രങ്ങൾ യാത്ര. ഞങ്ങൾ ഫസ്റ്റ് നമ്മൾ സ്റ്റാർട്ട് ചെയ്യുന്നത് കുംഭകോണത്ത്, നമ്മൾ സ്റ്റേ ചെയ്തിട്ട് കുംഭകോണത്ത് നിന്നാണ് നമ്മൾ സ്റ്റാർട്ട് ചെയ്യുന്നത്. അപ്പോൾ നവഗ്രഹ ക്ഷേത്രങ്ങളും പിന്നെ കുറച്ച് ക്ഷേത്രങ്ങൾ വരണം, പ്രസിദ്ധമായ നവഗ്രഹ ക്ഷേത്രങ്ങളിൽ കൂടെ അതിൻ്റെ ഐതിഹ്യങ്ങളൊക്കെ പറഞ്ഞു ഒരു ചെറിയ യാത്ര. തീർച്ചയായും നിങ്ങൾ എൻജോയ് ചെയ്യണം. താങ്ക് യു. നവഗ്രഹ ക്ഷേത്രം 9 ക്ഷേത്രങ്ങളിൽ മുതൽ ക്ഷേത്രം സൂര്യനാർ കോയിൽ. സ്ഥലത്തിൻ പേർ സൂര്യ ഭഗവാൻ. സൂര്യ ഭഗവാനുക്ക് 2 ദേവി, ഛായാദേവി സൂര്യ ഭഗവാൻ, ഉഷാദേവി. സൂര്യനുക്ക് എതുക്ക് വ്യാഴഗുരു ബൃഹസ്പതി ഒരു ശാന്തം പண்றார். கீழே அனைத்து நவக்கிரகங்களும் கீழே இருக்கு. சூரியனை தொழுதுட்டு கீழே வந்து சனியம்பலம் தொழணும். சனியை தொழுதுட்டு புதன் தொழணும். புதனை தொழுதுட்டு செவ்வாய். செவ்வாய்க்கு அடுத்தது சந்திர பகவான். சந்திரனுக்கு அடுத்தது கேது பகவான். கேதுக்கு அடுத்தது சுக்கர பகவான். இந்த சுக்கர பகவான் பக்கத்தில் ராகு, மங்கள ராகு குத்திருந்தது. இது சூரியநாராயண கோயில் உள்ள எல்லா 9 நவக்கிரகங்களும் ஒரே இடத்தில் இவட இருக்கு. இந்த பரிகார க்ஷேத்திரம் பரிகாரம் பண்ண வேண்டிய இடம். സൂര്യ നമസ്കാരം പറ്റും. ഒരു ഔട്ടറിൽ എടുക്കണം ചേട്ടാ, ഒന്ന് പ്രോബ്ലം ഉള്ളതാണോ ചേട്ടാ? നവഗ്രഹ ക്ഷേത്രങ്ങൾ ആദ്യ ക്ഷേത്രങ്ങൾ സൂര്യ ക്ഷേത്രമാണ് കണ്ടിരിക്കുന്നത്. രാവിലെ തന്നെ നമ്മൾ പുറപ്പെട്ടു. ഫസ്റ്റ് ദിവസം നമ്മൾ 5 ക്ഷേത്രങ്ങളാണ് കണ്ടത്. യാത്ര നമ്മളൊരു കുടുംബക്ഷേത്ര ട്രസ്റ്റിൻ്റെ ദർശനത്തിനുള്ള ഒരു വണ്ടിയാണ് നമ്മൾ, അതിൽ പങ്കാളിയാവുകയാണ് ചെയ്തത്. 48 പേരടങ്ങുന്ന ഒരു സംഘമായിരുന്നു ആൾ. യാത്ര സുഖമായിരുന്നു. ഭക്ഷണമൊക്കെ നമ്മൾ തന്നെ പാചകം ചെയ്തുകൊണ്ട് നല്ല ഭക്ഷണമായിരുന്നു. നമ്മൾ കാണാത്ത പല അതിശയ ക്ഷേത്രങ്ങളും നമുക്ക് കാണാൻ പറ്റി കാഴ്ചയിൽ. പ്രത്യേകിച്ച് ശ്രീരംഗം പോലുള്ള ക്ഷേത്രങ്ങളൊക്കെ തീർച്ചയായും നിങ്ങളെ ഏറെ വിസ്മയിപ്പിക്കും. നവഗ്രഹ ക്ഷേത്രങ്ങൾ നമ്മൾ ആദ്യം കണ്ടത് സൂര്യക്ഷേത്രമാണ്. സൂര്യ ക്ഷേത്രം മുതൽ ബുധൻ ക്ഷേത്രം വരെ നമ്മൾ കണ്ടു. അതുപോലെ ചൊവ്വാ ക്ഷേത്രങ്ങളും ശിവക്ഷേത്രങ്ങളും എല്ലാം വളരെ അത്ഭുതകരമായ ഒരു കാഴ്ചയായിട്ടാണ് എനിക്ക് തോന്നി. കാരണം ഇതിനു മുന്നേ നമ്മളൊന്നും കാണാത്ത പല കാഴ്ചകളാണ്. തീർച്ചയായും നിങ്ങളെല്ലാവരും അത് കാണണം. കണ്ട് നിങ്ങളുടെ അഭിപ്രായം പറയാൻ മറക്കല്ലേ. കൂടുതൽ വിവരങ്ങൾ നമ്മുടെ ചാനലിൽ തുടർന്ന് കാണുക. എല്ലാവർക്കും എല്ലാവിധ ആശംസകൾ നേർന്നുകൊണ്ട് സജീസ് പ്രാവട്ടെ. Thank you.
യാത്ര കേരളത്തിൽ നിന്ന് മിക്കവാറും നമ്മൾ മഴയൊക്കെ കണ്ട് തണുപ്പൊരു മനസ്സോടുകൂടിയാണ് തമിഴ്നാട്ടിലേക്കാണ്. പക്ഷെ അവിടെ മഴ അധികമൊന്നുമില്ല, നല്ല ചൂടുള്ള കാലാവസ്ഥയാണ്. പല ക്ഷേത്രങ്ങളും മോഡിഫൈ ചെയ്യാനായിട്ടുള്ള കവർ ചെയ്ത് വെച്ച് കണ്ടിരുന്നു. പ്രത്യേകിച്ച് സൂര്യക്ഷേത്രം, ബുദ്ധക്ഷേത്രമൊക്കെ അവിടെയൊക്കെ വർക്ക് നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. പിന്നെ നമുക്ക് ഫോട്ടോ എടുക്കുന്നതിനും മറ്റുള്ള കാര്യങ്ങളൊക്കെ ചെയ്യുന്നതിനും ലിമിറ്റുണ്ട്. നമ്മൾ ഗർഭഗൃഹത്തിലേക്കൊന്നും കയറി ഫോട്ടോ എടുക്കാനായിട്ട്, പ്രതിഷ്ഠകളൊന്നും ഫോട്ടോ എടുക്കാനായിട്ടുള്ള അലോഡില്ല. നമുക്ക് പറ്റിയ സാധ്യമായ കാര്യങ്ങളൊക്കെ ഞാൻ ക്യാമറയിൽ പകർത്തിയിട്ടുണ്ട്. നിങ്ങൾ എന്തെങ്കിലും പോരായ്മകളുണ്ടെങ്കിൽ നിങ്ങൾ സൂചിപ്പിക്കാൻ മറക്കരുത്. എന്തായാലും മനോഹരമായ വിസ്മയിപ്പിക്കുന്ന കാഴ്ചകളായിരുന്നു ഓരോ ഭാഗങ്ങളും. നമസ്കാരമുണ്ട്. ഇന്ന് നമ്മൾ യാത്രയുടെ രണ്ടാം ദിവസമാണ്. നവഗ്രഹ ക്ഷേത്രങ്ങളൊക്കെ കണ്ടു, ഇനി രണ്ടെണ്ണം ബാക്കിയുണ്ട്. അപ്പോൾ അതിൻ്റെ കൂടുതൽ ഡീറ്റെയിൽ അറിയാനുണ്ട്. ആദിമൂലം നമ്മുടെ സ്വാമിയുണ്ട്, സ്വാമിയാണ് ഇതിനെക്കുറിച്ച് കൂടുതൽ പറയുന്നത്. അപ്പോൾ ആ നവഗ്രഹ ക്ഷേത്രം 9 ക്ഷേത്രങ്ങളിൽ മുതൽ ക്ഷേത്രം സൂര്യനാർ കോയിൽ സ്ഥലത്തിൻ പേർ സൂര്യ ഭഗവാൻ. സൂര്യ ഭഗവാനുക്ക് 2 ദേവി, ഛായാദേവി സൂര്യഭഗവാൻ, ഉഷാദേവി സൂര്യനുക്കെതുക്ക് വ്യാഴകുരു പ്രകസ്പതി ഒരു சாந்தம் பண்றது. கீழே அனைத்து நவக்கிரகங்களும் கீழே இருக்கு. சூரியனை தொழுதுட்டு கீழே வந்து சனி அம்பலம் தொழணும். சனியை தொழுதுட்டு புதன் தொழணும். புதனை தொழுதுட்டு செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது சந்திர பகவான், சந்திரனுக்கு அடுத்தது கேது பகவான், கேதுக்கு அடுத்தது சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பக்கத்தில் ராகு, மங்கள ராகு குத்துள்ளது. இது சூரியநாராயண கோயில் உள்ள எல்லா 9 நவக்கிரகங்களும் ஒரே இடத்தில் இவட இருக்கு. இந்த பரிகார க்ஷேத்திரம் பரிகாரம் பண்ண வேண்டிய இடம். அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரத்தில் என்னென்ன பரிகாரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்தை பார்த்து அந்தந்த தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணிக்கணும். இல்லை அர்ச்சனை பண்ணுறவங்க அர்ச்சனை பண்ணிக்கலாம், விளக்கத்திரி போடுறவங்க விளக்கத்திரி போடலாம். அவர்களுக்கு ஏற்றிருக்க மாதிரி அந்தந்த இடத்துக்கு, அந்தந்த தேவஸ்தானத்தை, அந்தந்த அம்பலத்தில் அந்தந்த கொடுமையாக நிதானமாக எடுத்து தொழுதுட்டு, இல்லையா முடியலையா காணிக்கை போட்டு தொழுதுட்டு பஸ்ஸுக்கு வரணும். ரெண்டாவது க்ஷேத்திரம் கஞ்சனூர், ஸ்தலத்தின் பேர், ஸ்தலத்தின் பேர் கஞ்சனூர். அக்னீஸ்வரர் சுக்கிர பகவான், அக்னீஸ்வரர் சுக்கிர பகவான், அக்னீஸ்வரர் சுக்கிர பகவான் சிவனு அவரே, சுக்கரனு சுக்கராச்சாரியர் சொல்லி அவரே, மூலஸ்தானமே சிவன் தான். அங்கே சுக்கராச்சாரியர் தான் சுக்கர பகவான். கஞ்சனூரில் அதோடய ஆதி கற்பகம்பாள் பார்வதி தேவி, சுக்கரோட தேவி ஆதி கற்பகம்பாள் தேவி. இது தேவியை தொழுதுட்டு எல்லோரும் யாராருக்கு என்னென்ன ஜென்மத்தில் பகிரத்தில் சுக்கர பலம் இருக்கல, ஜென்மத்தில் டேட்டா பார்த்து டேட்டில் சுக்கர பலம், சுக்கர தேசம் இருந்தால் பிஸ்னஸ்ஸு வியாபாரம் எல்லாமே ஓஹோன்னு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஜென்மத்தை அவங்கவுங்க தொழுறவங்க ஜென்மத்தை டேட்டா பார்த்து ஜென்மத்தை பார்த்துட்டு வந்து அந்தந்த பரிகாரத்தை நிவர்த்தி செய்யணும். எந்த கோயிலாக இருந்தாலும் அந்தந்த பதிவு செய்யணும். அடுத்தது வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாய் க்ஷேத்திரம். சிவன் பேர் டாக்டர் வைத்தியநாத சுவாமி, தேவி பேர் தையல் நாயகி. இந்த தையல் நாயகியின் சிவனுக்கு வந்து அங்காரகன் செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு உடம்பில் உள்ள சர்மங்கள், அந்த சர்மங்கள் தோஷம் நிவர்த்தி வைத்தீஸ்வரன் குணப்படுத்தணும். அதனால் இங்கே வர்றவர்கள் அந்தந்த செவ்வாய் தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரமோ என்னென்ன செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அபிஷேகம், பரிகாரம், ஹோமம் அதாவது முன்னெச்சரிக்கையாக புக் பண்ணால் அது செவ்வாய் தோஷம் கொஞ்சம் குறையும். அதற்கு உப்பு, சால்ட்டு, மிளகு, பெப்பர்ஸ் இதெல்லாம் இருக்குது. சகல தோஷ சர்மணிவார்னு சொல்லி வைத்தியநாத சாமி போட்டு அதுக்கு எந்தெந்த அம்பலத்துக்கும் தொழுதுட்டு ஒரு பஸ் வரணும். 3வது க்ஷேத்திரம் திருவன்காடு
ശിവൻ സ്ഥലത്തിൻ പേർ തിരുവെൺകാട്. സ്ഥലത്തിൻ പേർ തിരുവെൺകാട്. ശിവൻ പേർ സുവേതാരണീശ്വരർ. ദേവി പേര് ബ്രഹ്മ വിത്തിയമ്പാൾ. അടുത്ത് ബുധൻ ക്ഷേത്രം. ഇങ്ങ അഗ്നി തീർത്ഥം, സൂര്യ തീർത്ഥം, ചന്ദ്ര തീർത്ഥം ഇവർ എല്ലാവരെയും സ്നാനം പണ്ടവങ്ങ. ബുധനക്ക് കന്നിരാശി ഉള്ളവങ്ങൾക്ക് കൊഞ്ചം പരിഹാരം ഇരുന്നാൽ ഇവിടത്തിൽ മൂന്ന് കുളത്തിലെയും ഇവിടെ സ്നാനം പണിട്ട് അവിടെ സ്നാനം പണ മുടിയ കൈകാലിട്ട് ഉപയോഗപ്പെട്ട് അന്തന്ത ക്ഷേത്രത്തിൽ അന്തന്ത ജന്മ നക്ഷത്രക്ക് അന്തന്ത ദിവസക്കും പരിഹാരം പണി. അത് തിരുവൺകാട് സ്ഥലത്തിൻ്റെ പേർ ബുധൻ ക്ഷേത്രം. ഇങ്ങനെ വിശേഷമാണത് എന്നാ അഗ്നീശ്വരർ ഇത് സ്വായി സുവേതാരണീശ്വരർ ശിവൻ പേര് ശിവനുക്ക് സുവേത മഹാകാളി. இந்த இடத்தில் திருவண்காடில் மூணு சிவன்கள் உண்டு. மூன்று சிவன்கள்னால் சுவே சிவன் மூலஸ்தானம், சுவே தாரணீஸ்வரர், சுவேதனத்தில் நடராஜர். நடராஜர் அகோரமூர்த்தி, எல்லாரும் சிவன் தான் இடம். எல்லாரும் இவட வழிபடுறதுக்கு. அடுத்து சுவேதா மகா காளிகா காளிகாதேவி, விஷ்ணு எல்லாரும் இந்த இடத்தில் இவர் இருக்காங்க. இந்த இடத்துல வாரணாசி, காசி வாரணாசி போக முடியாதவங்க இந்த இடத்தில் வந்து தரிசனம் தொழுதனும் ரொம்ப விசேஷமான. காசிக்கு போக முடியாதவங்க இங்கே வந்து ஸ்நானம் பண்ண ரொம்ப விசேஷமான ஸ்தலம் திருவெண்காடு. ஸ்தலத்தின் பெயர் புதன் ஸ்தலம், திருவெண்காடு புதன் ஸ்தலம். அடுத்தது கீழே பெரும்பள்ளம் கேது பகவான். கேது பகவான் இங்கே கேது தோசை பெண்குருவத்து கேது திசை கேது தோஷம் அவர் உள்ள பரிகாரம் உள்ளவங்க. யமகண்ட அபிஷேக டயத்தில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இங்கே யமகண்ட அபிஷேகத்தில் எல்லாம் டெய்லி யமகண்ட அபிஷேகம் தான் மெயினாக மெயின். அதாவது கீழே பெரும்பள்ளம் கேது பகவான். சிவன் பேர் நாகநாத சுவாமி, தேவி பேர் சௌந்தரநாயகர். இவங்களை தொழுதுட்டு கடைசியாக நவகிரகத்தில் கேது பகவானை தொழணும். அதுக்கு ஜென்மத்தில் என்னென்ன பரிகாரம் இருக்கோ அந்த தோஷ நிவர்த்திக்கு இது யமகண்ட அபிஷேகம் இம்பார்ட்டன்ட். கேது பகவான் கீழே பெரும்பள்ளம் ஸ்தலத்தின் பேர். அடுத்தது திரு நல்லார் சனியம்பலம். சிவன் பேர் திருநள்ளார். சரத்தின் பெயர் திருநள்ளார் சனீஸ்வர பகவான். சிவன் தர்பணீஸ்வரர், தேவி பிராணாம்பிகை. இந்த பிராணாம்பிகை பக்கத்தில் சனீஸ்வர பகவான் இவர் அமர்ந்திருக்கிறார். இங்கே ஜென்மத்தில் நடக்கும் தோஷ நிவாரணங்கள் ஜென்ம சனி, சுத்தமுத்த சனி, விரைய சனி, எல்லா சனி, ஏழரை சனி இவட தோஷ உள்ளவர்கள் இவ்விடத்தில் வந்து நலமாராஜ நலத்தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு உடம்பில் இருக்கிற துணிகளை ஏதாவது துணியை விட்டு தலை சுற்றி அவட போட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கும் புஷ்கரணி பக்கத்தில் ஒரு கணபதி இருக்கும், நலத்தீர்த்த கணபதி. அங்கே தலையை சுற்றி ஒரு தேங்காயை உடைச்சிட்டு சிவனை திருநள்ளாரில் சிவன் தொழணும். குளத்துக்கும் நலத்தீர்த்த குளத்துக்கும் அதுக்கும் 10 நிமிஷம் வாக்கிங். அவர் சனீஸ்வர பகவான். சிவன் பெயர் தர்பணீஸ்வரர், தேவி பேர் பிராணாம்பிகை. பிராணாம்பிகை திரு சனீஸ்வர பகவான் திருநள்ளார் பாண்டிச்சேரி ஸ்டேட் காரைக்கால் டிஸ்ட்ரிக்ட் திருநள்ளார். அடுத்தது திருநாகேஸ்வரம் ராகு பகவான். நவகிரகத்தில் ராகு பகவான். ஸ்தலத்தின் பெயர் திருநாகேஸ்வரம் ராகு பகவான். சிவன் பேர் நாகதோஷன் நாகநாத சுவாமி சிவன். தேவி பேர் பிரேணியம்மன். பிரேணியம்மனுக்கு ராகு பகவானுக்கு நாகவள்ளி, ராகு நாகக்கண்ணி. இங்கே சர்ப்பதோஷம் கால சர்ப்பதோஷம் ராகு தோஷம் நிவர்த்தி பண்ணுறது. ராகு டயத்தில் இங்கே அபிஷேகம் பண்ணால் ராகுக்கு மேலேருந்து பால் அபிஷேகம் பண்ணால் முழு கலர் செஞ்சோம். இது இங்கே ராகு தோஷ நிவர்த்தி. எல்லா தோஷமும் அடிபடும். இந்த ஜென்மத்தில் டேட்டா பண்ணுற ஜென்மத்தில் என்னென்ன நடக்குதோ அதை எதை வழிபாடு செய்து எல்லாம் விசேஷமாக இருக்கும். அடுத்தது வியாழகுரு ஆலங்குடி. ஸ்தலத்தின் பேர் ஆலங்குடி. சிவன் பேர் ஆபன் பேர் ஆபத் சகாயஸ்வரர். தேவி பேர் ஏலவார் குழலி. ஏலவார் குழலி இங்கே குரு பகவான். இந்த ஊரில் தவங்கடந்து தரிசன காக அகத்தியர் ரிஷிகள் இவட அகத்தியர் ரிஷிகள் காக பூஜை வல்ல நாட்டு ரிஷிகள் இவட ஊரில் இந்த தவகரந்தனால் ஆலங்குடி என்று பெயர் வந்தது. ஆலமரத்து கடவுள் ஆலங்குடி குரு பகவான் வியாழகுரு ஆலங்குடி ஸ்தலத்தின் பெயர்.
അടുത്തത് തിങ്കലൂർ ചന്ദ്ര ഭഗവാൻ, തിങ്കലൂർ ചന്ദ്ര ഭഗവാൻ. ഇങ്ങനെ ശിവൻ പേർ കൈലാസനഗർ, ദേവി പേർ പെരിയ നായിക. ഇങ്ങനെ ചന്ദ്ര ഭഗവാൻ വഴി വിശേഷം, ചന്ദ്ര ഭഗവാൻ മൂലസ്ഥാനം. ഇന്ന വഴിപാടുക്ക് അന്തന്ത ദോഷത്തിക്ക് അന്തന്ത നിവർത്തി പണി വിടും. ഇതിപ്പോൾ ഇവിടെ ഒമ്പത് ക്ഷേത്രം ആയിരിക്കണം പറഞ്ഞ്. അഭിവൃദ്ധി
വീട്ടിൽ പോയി വേറെ ഏതാ കമ്പളം പോകും. Thank you.
രണ്ട് ദിവസത്തെ യാത്ര കടന്ന് പോയത് അറിഞ്ഞില്ല. ഞങ്ങൾ വീട്ടിൽ മടക്കുന്നു. കരിമ്പനകളെ കൂടാതെ വിളഞ്ഞിക്കുന്ന നെൽവയലുകളും പരുത്തി കുരുപാടകളും എല്ലാം കൊണ്ടും പല ദിക്കുകളും തഞ്ചാവൂർ പോലെ യാത്ര അവസാനിച്ചാണ് എല്ലാവരും മടങ്ങി. വീണ്ടും മറ്റൊരു യാത്രയ്ക്ക് വേണ്ടി നമ്മൾ വെയിറ്റ് ചെയ്യുകയാണ്. താങ്ക് യു ടു എവരിബഡി.